Hi, hello friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா நாய்ஸ் கலர் ஃபிட் பல்ஸ் ஸ்மார்ட் வாட்ச் பற்றி தான் பார்க்க போகிறோம். முன்னாடியே நம்ம டேக் வேவ் வாட்ச் வாங்கினோம். ஆனால் அதை விட இதில் கொஞ்சம் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இது 2020 பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப மோஸ்ட் வியரபிள் வாட்ச்னு சொல்கிறாங்க. அதாவது ஸ்மார்ட் வாட்ச்லேயே இந்த வாட்ச் தான் ஃபஸ்ட்டு 2020. அதுக்கப்புறம் 21, 22லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டேக் வாட்ச்சு, அதுக்கப்புறம் இப்போ ஆப்பிள் ப்ளஸ் இப்போ ஹவாய், அது மாதிரி நிறையா ஸ்மார்ட் வாட்ச் மார்க்கெட்டில் வந்துருச்சு. எல்லாருமே அந்த வாட்ச்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் இந்த நாய்ஸ் வாட்சில் அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு புது நாய்ஸ் வாட்ச் வாங்கியிருக்கோம். இந்த வாட்சோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 5000 rupees போட்டிருக்கு, 4999. ஆனால் இப்போ 50% ஆஃப்லாம் போயிட்டுருக்கு. அமேசான் நீங்களாம் போய் செக் பண்ணி பாருங்கள். நாய்ஸ் ஃபிட் பல்ஸ் இந்த வாட்ச் இப்போ தான் நான் வாங்கினேன். சரி, இதை ஒரு அன்பாக்ஸ் பண்ணி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். அன்பாக்ஸ் பண்ணி போட்டுடலாம்னு சொல்லிட்டு வாங்கினேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாட்சை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போயிடலாம். வெல்கம் டு கார்த்திக் யூடியூப். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாட்சை அன்பாக்ஸ் பண்ணுவோம். இப்போ தான் நான் இந்த வாட்சை ஓப்பனே பண்ண போகிறேன். ஆக்சுவலி இன்றைக்கி தான் டெலிவரி ஆச்சு. நம்ம 2022 ஃபஸ்ட்டு டெலிவரி இதுதான். ஓகே, நம்ம இப்போ அன்பாக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். பேக்கிங்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஓகே, கவரை பிரிச்சாச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த வாட்ச் எப்படி ஓப்பன் பண்ணுறது. ஓகே ஓகே, சூப்பர். வாட்ச் பாக்ஸ் பார்த்தீங்களா, சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரெஜிஸ்டர் யுவர் வாரண்ட்டி. நம்ம வாரண்ட்டி இந்த யூஆர்எல் ஸ்கேன் கோடு மூலிமா நம்ம வாரண்ட்டி நம்ம ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் பண்ணால் தான் 1 year வாரண்ட்டி. ஏன்னா நம்ம என்றைக்கு வாங்கணுன்றது உங்களுக்கு தெரியணும் இல்லையா. என்றைக்கு ஓப்பன் பண்ணமோ அன்றைக்கி நம்ம இது ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் பண்ண அன்னையிலேருந்து உங்களுக்கு 1 year வாரண்ட்டி இருக்குது. சரி, ப்ளஸ் சம்திங் ஸ்டிக்கர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. நாய்ஸ் ஸ்டிக்கர்ஸ் இதெல்லாம் ஒரு மார்க்கெட்டிங் தான். இப்போ பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நான் காமிக்கிறேன், தெரியும்னு நினைக்கிறேன். பாக்ஸ் சூப்பராக இருக்குது, பேக்கிங்கே நல்லா இருக்குது. நம்ம இப்போ வாட்சுக்குள்ளே போகலாம். ஓகே, பார்க்கவே நல்லா இருக்குது வாட்ச்சு. நான் உங்களை இன்னும் கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு இன்னும் கிளியராக தெரியும். ஸோ இப்போ கொஞ்சம் க்ளோஸ்அப் ஷாட் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நாய்ஸ் கலர் ஃபிட் ப்ரோ. இன்னொன்று இந்த பாக்ஸில் வேறு என்ன இருக்குதுன்னு நம்ம சொல்லி இப்போ பார்க்குறோம். பாக்ஸ் வேறு என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சார்ஜர் கேபிள் இருக்குது. ஆக்சுவலாக இப்போ இருக்கிற ஸ்மார்ட் வாட்ச்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டேக் தனியாக இது தனியாக தருவாங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன்றா தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் பார்த்தீங்கன்னா கிரே கலர், நாங்கள் மிஸ்ட் கிரே அப்படின்னு சொல்லுவாங்க. இதான் ஆக்சுவலாக வாட்ச்சு. நம்ம இந்த வாட்ச் இப்போ நம்ம ஆன் பண்ணலாம். எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். ஆன் பண்ண போகிறேன். இது மேலே ஸ்டிக்கர் போட்டிருக்காங்க, நாய்ஸ் கலர் ஃபிட் ஸ்டிக்கர் நம்ம அன்பாக்ஸ் பண்ணிட்டோம். சரி, இந்த வாட்சில் ஒரே ஒரு பட்டன் தான் இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா சென்சார்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, அந்த க்ரீன் கலர் சென்சார்ஸ். வாட்ச் ஓரளவுக்கு ஓகே தான். ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா 1.4 inch ஸ்க்ரீன் சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வாட்சில் 1.4 டச் ஸ்க்ரீன் இருக்குது, மல்டி ஸ்போர்ட்ஸ் மோடு, 10 days பேட்டரி, பிளட் ஆக்சிஜன் மானிட்டரு, 24/7 ஹார்ட் ரேட் மானிட்டரு, IP68 வாட்டர் ப்ரூஃப்ன்றாங்க. ஸோ இப்போ நான் ஆன் பண்ணுறேன் இந்த வாட்சை. இந்த இடத்துல ஹோல்ட் பண்ணதான் அது ஆன் ஆகுது. ஆன் ஆகிடுச்சு. டவுன்லோட் அண்ட் பேர் வித் டிவைஸ். நெக்ஸ்ட் டிவைஸ் நேம் கலர் ஃபிட். ஓகே, அதோட இதெல்லாம் வருது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வாட்சுக்குள்ளே உள்ளே என்ட்ரு ஆக முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது டவுன்லோட் பண்ணி இந்த யூஆர்எல் ஸ்கேன் பண்ணால் தான் உள்ளே என்ட்ரு ஆக முடியும்னு சொல்லுது. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன், இப்போ இதோட ஆப்பை நான் டவுன்லோட் பண்ணி இதை ஃபஸ்ட்டு பேர் பண்ணுறேன். பேர் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அதுதான் தட் அதை பேர் பண்ணால் தான் இதுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள்லாம் என்ன நம்மளால் கிளியராக பார்க்க முடியும். நான் பேர் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் என்னென்ன இருக்குன்ட்டு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம். இப்போ ஜஸ்ட்டு இந்த ஒரு நாய்ஸ் ஆப்னு ஒன்று ஆப் இருந்தது. எங்கன்னா ப்ளே ஸ்டோரில் போய் பார்த்தீங்கன்னா அந்த ஆப் கிடச்சிது. அந்த ஆப் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதுலேருந்து இதை நம்ம பேர் பண்ணணும். பேர் பண்ணிவிட்டு அது அழகாக ஒர்க் ஆகுது. இந்த டச் ஃபீல் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே நல்லா இருக்குது.
டச் ஃபீல் வந்து ஓகே. இதில் வந்து ஸ்போர்ட்ஸ் மோடில் இருக்குது. இதெல்லாம் வந்து கம்மியாக பாருங்கள். இதெல்லாம் தான் ஸ்போர்ட்ஸ் மோடு. இதில் இப்போ வந்து ஹோம் பேஜ் பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து இது மாதிரி வருது. நார்மலாக வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அனலாகில் வந்து இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் எல்லாமே A to Z இதில் வந்து டிஜிட்டல் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்போர்ட்ஸ் மோட்லாம் பார்த்திங்கன்னா இது ஹார்ட் ரேட்டு, ஸ்லீப்பு. இப்போ ஹார்ட் ரேட் வந்து கிளிக் பண்ணின்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா சென்சர் வந்து ஆன் ஆகும். சரி வச்சு பார்க்கலாம். ஹார்ட் ரேட் வந்து நான் செக் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், பல்ஸ் வந்து ரன் ஆகிட்டுருக்கு. ஓகே, ரன் ஆகிடுச்சு. இன்னொன்று வந்து இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபோனுக்கும் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வருது. ஃபோனுக்கும் வந்து A to Z எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வருது. இங்கே பாருங்கள், ஃபோனில் வந்து எதாவது மெசேஜ் வந்தாலும் இதில் வந்து மெசேஜ் வந்து காமிச்சிருது. ஃபோனில் மெசேஜு A to Z எல்லாமே, ஃபோனில் என்ன கால் வந்தாலும் சரி இதில் வந்து காமிச்சிருது. ஸோ அது மாதிரி வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஆனால் இந்த வாட்சில் இருக்கிற வந்து எனக்கு வந்து ஒரு மாதிரி வந்து லைட்டாக பேடாக ஃபீல் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஏதோ டச் மாதிரி கொடுத்துருக்காங்க. லைட்டாக டச் பண்ணால் வந்து பேக் போது எல்லாம் ஓகே. ஆனால் இது ஒன்று பட்டனாக கொடுத்துருக்கணும் இல்லை டச் ஸ்க்ரீனாக கொடுத்துருக்கணும். ரெண்டுத்துக்கும் வந்து மிடில் கொடுத்துருக்க மாதிரி இருக்குது சைடில். ஆனால் வாட்ச் கலர் நல்லாயிருக்கு, வாட்ச் டைப் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கு, கையில் வந்து கட்டினாலும் நல்லா தான் இருக்குது. உங்களுக்கு வந்து 2-3 பிக்ஸ்லாம் நான் வந்து எடுத்து வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன், அது வந்து நீங்கள் பாருங்கள். மற்றபடி இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு இது வருது. என்ன பின்னு, இதோட சார்ஜர் போர்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதுதான் அதோட பின்னு. இப்போது இருக்கிற லேட்டஸ்ட்டுக்கு வந்து சி பின் கொடுத்துருந்தாங்கன்னா எல்லாத்துக்கும் நம்மளுக்கு காமனாக இருந்திருக்கும். ஏன்னா வந்து இந்த டேக் வாட்ச் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதுக்குன்னு ஒரு தனி சார்ஜராக கொடுத்துருப்பாங்க. ஆனால் இது வந்து டைரெக்டாக வந்து வாட்ச்லேயே நம்ம வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இதோ பாருங்கள், இதுதான் சார்ஜ் போர்ட்டலு. நம்ம இதிலே வந்து டைரெக்டாக வந்து இதை வந்து பின் பண்ணிவிட்டு நம்ம வந்து சார்ஜ் போட்டுக்கலாம். மேக்னெட் கொடுத்துருக்காங்க. அதான் டைரெக்டாக நம்ம வந்து இது கொடுத்துட்டு நம்ம சார்ஜ் போட்டுக்கலாம். ஓகே, இது வந்து இது கூட நல்லா தான் இருக்குது. ஆனால் இப்போ சிபின்னா வந்து நம்ம மோஸ்ட்டாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். மேக்னெட் கொடுத்தனால இதில் அழகாக சார்ஜ் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் அட்வான்ஸாக தான் இருக்குது, ஓகே தான். மற்றபடி பாக்ஸில் வந்து வேறு எதுவும் வரலைங்க. வாரண்டி கார்டு, வாட்ச்சு, இது அவ்வளோதான். இப்போ வந்து இதில் இதோட பிக்ஸ்லாம் கொஞ்சம் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன், அதெல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு ஓகே தான். மற்றபடி வந்து இந்த வாட்சில் வந்து எதுவும் வந்து டிஸ்அட்வான்டேஜ்னு எதுவும் சொல்ல முடியல. மற்றபடி இது வந்து லெதர் தான், இதுவும் நல்லா இருக்குது, நல்லாவும் குவாலிட்டியாக தான் கொடுத்துருக்காங்க. எதுவுமே வந்து அன்குவாலிட்டியாக இல்லை. வாட்ச் நல்லா ஓரளவுக்கு பெருசாக தான் இருக்குது, நல்லா இருக்குது. ஸ்மார்ட் வாட்ச் சொல்லலாம், டீசெண்டாக இருக்குது. இந்த வாட்சை சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. இந்த வாட்ச் வந்து கட்டுறதுக்கும் நல்லா இருக்குது, நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது. இந்த வாட்சோட வந்து டீட்டெயில் ரிவ்யூ லைக் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேட்டரி லைஃப் வேறு எப்படி இருக்குது, இன்னும் யூசேஜில் எப்படி இருக்குது, அதெல்லாம் வந்து பேசணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1 month ஆகும். ஏன்னா வந்து யூஸ் பண்ணி தான் அதை பற்றி சொல்ல முடியும். ஸோ அதை வந்து யூஸ் பண்ணிட்டு சொல்கிறேன். இதே மாதிரி முன்னாடி டேக் வாட்ச் இந்த மாதிரி 2-3 வாட்சில் வந்து நான் வந்து போட்டிருந்தேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நாய்ஸை பற்றி வந்து ஒரு சில கமெண்ட் பண்ணியிருந்தாங்க அந்த வாட்ச் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் இந்த வாட்ச் பர்டிகுலராக வாங்கி நான் வந்து உங்களுக்கு வந்து ரிவ்யூ பண்ணுறேன். இதே மாதிரி உங்களுக்கு வேறு எதனா வாட்ச் வந்து ரிவ்யூ பண்ணனால கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, தயவு செஞ்சு இப்போ கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வாட்சை வாங்கி உங்களுக்காக நான் ரிவ்யூ பண்ணுறேன். ஸோ வந்து இதுக்கெல்லாம் எனக்கு தேவையான ஒன்று தான். நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோ நான் போஸ்ட் பண்ணுவேன். ஸோ ஓகே, நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும் until bye from yours Karthick, YouTube. Bye.